Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Hare Krishna. Hello, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. So நம்ம இன்னைக்கு நம்ம வந்து it's a special class on His Holiness Jayapataka Swami Guru Maharaj. அவர்களுடைய இன்னைக்கு பர்த்டே. அது யூஸ்வலா நம்ம வந்து வியாச பூஜை அப்படின்றது வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு லெக்சர் இருந்தது. அவரோட இதை பத்தி லெக்சர் இருந்தது. குருவோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து நிறையவே வந்து தெரிஞ்சுக்கலாம். குரு மகாராஜ் கிட்ட இருந்து நம்ம குருனா என்ன, குருவோட இம்பார்ட்டன்ஸ்லாம் என்ன, அவர் எதுக்காக நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு குரு அவசியம் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து நிறைய அவரோட லெக்சர்ஸ்ல வந்து பேசியிருக்காரு. நம்ம வந்து இந்த கிளாஸ் போறதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகய சாக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पति गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो ओम विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती जयपातक स्वामिनिति नामिने. नमःचार्यपादाय निताय कृपाय प्रदायिने. गौरकथा धाम गयानगर ग्राम तारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद. श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து ஜெயபாத்தக சுவாமியோட ஒரு தரமும் பிரபுபாதாவோட சொல்லும் போது இவரோடது நம்ம வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் அனுப்பிச்சிருப்பாங்க. எல்லா இதுலயுமே வந்திருக்கு, ஃபார்ம் வந்திருக்கும் இல்லையா? ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட்டீங்களா? என்ன மாதாஜி? ஃபார்ம் ஒண்ணு அனுப்பிச்சிருந்தாங்களே, ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதுல வந்து தெரியலையே. யாரெல்லாம் அந்த ஷெல்டர் எடுத்தாங்களோ அப்ளை பண்ணிருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து அந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணணும். நம்மளுடைய மெயில் ஐடி, நேம், அப்புறம் வந்து ஃபோன் நம்பர், அப்புறம் வந்து நம்ம வந்து மகாராஜ்க்கு என்ன ஆஃபரிங்ஸ் இந்த இது போது என்ன அவருடைய இது பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன ஆஃபர் பண்றோம் அவங்களுக்கு, அது வந்து ரொம்ப முக்கியமா வந்து இன்னைக்கு வந்து அதுவும் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்ப சொல்லி. அவர் வந்து யாரோட குடைக்கு கீழே வர்றாரு அப்படின்னா நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதாவோட குடை கீழே வந்து வர்றாரு அவரு.
அதனால ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீல பிரபுபாதா ஜெய், அதுக்கு அடுத்தது வந்து ஜெயபாதக சுவாமி. இப்ப வந்து நம்ம வந்து ஜெயபாதக சுவாமி வந்து நம்ம ஊர்ல பிறந்தாரா, அவர் யாரு, வந்து அவரு எப்படி வந்து பிரபுபாதா வந்து பார்த்தாரு, எப்படி அவருடைய தாக்கம் வந்து எப்படி இருந்தது, பிரபுபாதாவோட தாக்கம் எப்படி இருந்தது, அவர் வந்து எங்கிருந்து கண்டெடுக்கப்பட்ட முத்து அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லா இருக்கும். அதுதான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். வந்து பிரபுபாதர் வந்து ஜெயபாதக சுவாமிக்கு வந்து சொல்றாரு, நான் வந்து உங்களுடைய நாட்டுக்கு, அதாவது அமெரிக்கா நாடு அப்போ நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருது இல்ல. சோ அப்ப ஜெயபாதக சுவாமி வந்து அவர் யாரு, இந்த ஊர்ல பிறந்தாரு, அமெரிக்கால பிறந்தாரு. சோ நான் அவருடைய கண்ட்ரிக்கு வரும்போது கேம் டு யுவர் கண்ட்ரி, நீங்க வந்து நான் உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, எல்லாம் இந்த ஆத்மாக்கள்லாம் வந்து கிருஷ்ணருடைய சேர்ந்ததாச்சு, எங்க கிருஷ்ண உணர்வுல நான் வரணும்னு ஏங்கிட்டு இருக்கிற ஆத்மாக்களாச்சு அப்படின்ட்டு வந்து அது வந்து நான் வந்து அப்படிதான் நினைச்சிட்டேன். அந்த ஆத்மாக்கள்லாம் கிருஷ்ணரால எனக்கு அனுப்பப்பட்டவர் அப்படின்ட்டு நான் வந்து நினைச்சேன் அப்படின்ட்டு ஜெயபாதக சுவாமி கிட்ட வந்து சொன்னார். சோ அப்ப வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சொல்றாரு, எனக்கு அதுலயே வந்து ஒரு நல்ல ஆத்மா யாரு அப்படின்னா அது நீங்க தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஜெயபாதக சுவாமி மகாராஜ் தான் வந்து ஒரு நல்ல ஆத்மா, ஒரு குட் சோல் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன் குட் சோல் அப்படின்னா அவருக்குதான் வந்து அந்த வாக்கு வந்து அவருக்கு வந்து கிடைச்சது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஆன்மீக குருவா இருந்தாங்க தேர்ந்தெடுத்தாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாக்கு அண்ட் வாணி 2 சர்வீஸும் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும் பண்றது. ஜெயபாதக சுவாமிக்கு வந்து அந்த இது வந்து கொடுத்து வச்சிருக்காரு. சில பிரபுபாதருக்கு வந்து அவர் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு 30 வருஷம் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காரு அவருக்கு. அந்த மாதிரி அவரு ஒரு லாஸ்ட் 30 இயர்ஸா வந்து அவர் இதுல இருந்திருக்காரு. இஸ் செல்ஃப்லெஸ் ஒர்க்கர் அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா, அவர் வந்து தன்னலம் கருதாத எல்லாருக்கும் வந்து அந்த இஸ்கான்காக வந்து உழைக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்ப நம்ம ஒன்னொன்னா அவரை பத்தி வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அவர் எங்கே பிறந்தார்? ஜெயபாதக சுவாமி வந்து அவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜான் கோர்டன் எர்ட்மென் அப்படின்றவரு. அவர் வந்து ஏப்ரல் 9ஆம் தேதி 1949 வருஷம், அதாவது ராமநவமி. நம்ம யூஸ்வலா வந்து நம்ம இந்தியால வந்து நம்ம வி டோன்ட் செலிப்ரேட் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் நம்ம வந்து ஜாஸ்தி செலிப்ரேட் பண்ண மாட்டோம். ஆக்சுவலா நம்ம வந்து நட்சத்திரம் தான் வந்து பார்ப்போம். அவ வந்து ராமநவமி முடிஞ்ச உடனே ஏகாதசி வருது, அந்த ஏகாதசியில அவர் வந்து பிறந்தார் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிபிகேஷன். ஸோ எங்க பிறந்தார் அப்படின்னா மில்வாக்கி விஸ்கான்சின் அப்படின்ற இடம் வந்து யுஎஸ்ஏல இருக்கு. அங்க வந்து ஜான் ஹியூபர்ட் அண்ட் லொரேன் எர்ட்மேன் 2 பேருக்கும் வந்து குழந்தையாக அவர் வந்து பிறந்தார் அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சு. ஜான் கோர்டன் அவர் பேரு. அடுத்தது வந்து ஜெயபாதக சுவாமி வந்து 11 வயசுல இருக்கும்போது அவருடைய தாத்தா வந்து சொன்னாராம், at the suggestion of his grandfather, he cured himself of a skin disease by calling on the name of God. So இவர் வந்து 11 வயசுலயே அவருக்கு வந்து பகவானுடைய அருள் இருந்ததுனால அவர் வந்து ஸ்கின் டிசீஸ் வந்து ஏற்பட்டது. அது வந்து அதை வந்து அவரால் சரி பண்ண முடிஞ்சது அப்படின்ட்டு வந்து. அதுதான் வந்து எப்படி சரி பண்ண அப்படின்னு கேட்டானா, எனக்கு வந்து கடவுள் வந்து இருந்தாரு என் கூடவே, அவர் தான் எனக்கு வந்து சரி பண்ணி கொடுத்தாரு அப்படின்ட்டு அவர் வந்து. சோ அதுதான். இப்போ அடுத்தது வந்து யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி. படிங்க பிரபு. Hare Krishna Mataji. At 14, he graduated almost effortlessly in the very top of his class from St. John's Academy, a colleague preparatory school. He has offered full scholarships, including tuition, books, fooding, lodging, plus incidental expenses by several major universities around America. He accepted admission into Brown University. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அங்க வந்து அவருக்கு வந்து 14 வயசு இருக்கும்போது அவர் வந்து கிராஜுவேஷன். நம்ம எப்பவுமே ஒரு கிளாஸ்ல இருந்து இன்னொரு கிளாஸ்க்கு போறதால நம்ம வந்து ப்ரமோஷன் அப்படின்ட்டு நம்ம இந்தியால நம்ம சொல்லுவோம். அங்க வந்து யூ ஹேவ் கிராஜுவேட்டட் யுவர் செல்ஃப் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ நீங்க வந்து ரீசெண்டா நீங்க வந்து பாத்துருப்பீங்க, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடில இருந்து நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து கிராஜுவேஷன் டே அப்படின்னு வந்து செலிப்ரேட் பண்ணி பாத்துருக்கீங்களா? எல்கேஜி யூகேஜி போறது எல்லாம்.
உங்க பேத்திங்கோ இல்ல அட்லீஸ்ட் உங்களுடைய கடைசி பையன் அந்த மாதிரி யாராவது வந்து 5ஆவதுல இருந்து 6ஆவது போறதா கிராஜுவேஷன் அப்படின்ட்டு நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து பண்றாங்க. இந்தியாலே வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க வந்து. சோ அங்க அவர் வந்து 14 வயசுல வந்து கிராஜுவேஷன் ஆயிடுச்சு. இங்க வந்து நம்மளுக்கு வந்து 10th ஸ்டாண்டர்ட் முடிச்சுக்கோம் இல்லையா, 10th முடிஞ்சு நம்ம வந்து ஜூனியர் காலேஜ்ன்ட்டு வந்து போவோம். சோ அவர் வந்து அந்த அந்த 14 வயசுல வந்து கிராஜுவேட் ஆயிட்ட அப்புறம் ஐ வாஸ் வெரி டாப், ரொம்ப டாப்ல இருந்தார் அவரோட கிளாஸ்ல. அவர் வந்து he was a very intelligent person. அவருடைய கிளாஸ்ல வந்து அவர் தான் வந்து டாப். அதனால அவருக்கு வந்து எந்த காலேஜ் அப்படின்னா செயின்ட் ஜான்ஸ் அகாடமி காலேஜ் அண்ட் ப்ரிப்பரேட்டரி ஸ்கூல் அப்படின்ட்டு. அதாவது எதுக்கு முன்னாடி என்ன சொல்றது, நம்மளுடைய ஜூனியர் காலேஜ் நீங்க வந்து சொல்லுவோம் 11th 12th ஜூனியர் காலேஜ்னு சொல்லி, அதுக்கு முன்னாடி வந்து காலேஜ் ஆஃப் ப்ரிப்பரேட்டரி ஸ்கூல் அப்படின்ட்டு. அங்க வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்காலர்ஷிப் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து நல்ல மார்க் எல்லாம் எடுத்து பாஸ் பண்ணிருந்தனால அவருக்கு வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஸ்காலர்ஷிப் எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணிருந்தது அப்படின்னா டியூஷன் ஃபீஸ், புக்ஸ், அப்புறம் வந்து அவருக்கு வந்து ஃபுட்டு, அப்புறம் வந்து லாட்ஜிங், அதாவது ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ற மாதிரியும், இன்சிடென்டல் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றதுக்கு ஏதாவது அவசர தேவைகள் இருந்தது அப்படின்னா அதுக்கு உண்டான செலவுக்கு உண்டான பணம், இது எல்லாமே வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ்ல இருந்து அவருக்கு வந்து ஆஃபர் இருந்தது. ஆனா அவர் வந்து எந்த காலேஜ் முடிச்ச உடனே அவர் இந்த செயின்ட் ஜான்ஸ் அகாடமி முடிச்ச உடனே நிறைய காலேஜஸ்க்கு அப்ளை பண்ணாரு. எல்லாமே இந்த ஸ்காலர்ஷிப்போட அவருக்கு வந்தது. ஆனா அவர் வந்து பிரவுன் யூனிவர்சிட்டி அப்படின்ற ஒரு காலேஜ் இதுதான் யூனிவர்சிட்டியை தான் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அங்க வந்து அட்மிஷன் வந்து ஆச்சு. ஹரே கிருஷ்ணா. மோகன்தாஸ் பிரபு, உங்களை நான் பிரபுஜி இருக்கீங்கல்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே மோகன்தாஸ் பிரபு வாசிச்சீங்க, இப்போ ஸ்ரீதர் பிரபு வாசிச்சீங்களா? ஸ்ரீதரன் வாச்சது. ஓகே ஓகே. நான் உங்களை கோஹோஸ்ட் ஆகட்டுமா? யார் புஷ்பமாதாஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் ஆக்குறேன். புஷ்பமாதாஜி எனக்கு ஓகே ஓகே மாதாஜி, என்ன பண்ணணும் நானு சொல்லுங்க. இல்ல அது அந்த ஏதாவது இதுன்னா எமர்ஜென்சின்னா ஹோஸ்ட் உங்க ஸ்விட்ச் ஆஃப் இல்ல, அதுக்காக. ஓகே ஓகே மாதாஜி, உங்களுக்கு தெரியும் எப்படி பண்றதுன்றது, அதுக்கு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் வந்து அவருடைய காலேஜ் லைஃப் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து அவருடைய அடுத்த இது வந்து பாக்கலாம். இதை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்க வாய்ஸ் கொஞ்சம் படா பண்ணுங்க. ஒரு இன்ச் காது ரொம்ப காதுல விழல. படிக்கணும் மாதாஜி. விஜயகுமாரி வாசிக்கவா மாதாஜி? ஆமா, புஷ்ப மாதாஜி வாசிங்க. புஷ்ப மாதாஜி வாசிங்க. அடுத்து நீங்க வாசிக்கிறீங்களா மாதாஜி? புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஓகே ஓகே மாதாஜி, அடுத்து நான் வாசிக்கிறேன். ஓகே ஓகே. ஒரே நிமிஷம், நான் வந்து இன்க்ரீஸ் பண்றேன். வால்யூம் வந்து இன்க்ரீஸ் தான் இருக்கு, ஃபுல்லா தான் இருக்கு. கொஞ்சம் எழுத்து ரொம்ப பொடி. இல்ல அதான் வால்யூம் வந்து ஃபுல்லா தான் இருக்கு மாதாஜி, ஃபுல்லா தான் இருக்கு வால்யூம். ஃபுல்லா இருக்கு, வால்யூம் வந்து ஃபுல்லா இருக்கு. அதுதான் நான் செக் பண்ணிட்டேன், நான் வால்யூம் இருக்கான்னு பார்த்தேன். வால்யூம் ஃபுல்லா தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நான் பெருசாக்குறேன். இது பொடியா இருக்கு மாதாஜி எழுத்து. பெருசாக்குறேன். ஓகே மாதாஜி. Hare Krishna Mataji. Hare Krishna. As he was preparing to leave for India, he met the devotees of His Divine Grace, A.C. Bhaktivedanta Swami Srila Prabhupada, founder Acharya of the International Society of Krishna Consciousness, doing kirtan and distributing BTGs at the park. When one devotee approached him to take a copy of the BTG, he was stunned to see the tilak on his face, and experiencing some strange feelings, he began to run. After running a few minutes, he stopped to contemplate on what he had seen and how he had been so much affected. It was the experience of seeing something after a long time, a reawakening of something that had been dormant and hidden from his memory. He walked back to the park, but by then the devotees were gone. Hare Krishna Mataji. Hare Krishna. So இங்க வந்து இந்த பிடிஜி அப்படின்றது என்ன அப்படின்னா, இது வந்து புக்ஸ், அப்புறம் வந்து அந்த டிஜிட்டல் எடிஷன் இருக்கு இல்லையா, மேகசின்ஸ், இதெல்லாமே வந்து அதுதான் வந்து பிடிஜி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர் வந்து இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பிரபுபாதாவோட டிசைபிள்ஸ் எல்லாருமே, அவங்களுடைய இவங்க சீடர்கள் எல்லாருமே வந்து பார்க்ல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இவர் வந்து ஜெயபாத்தக சுவாமி அவர் வந்து
இதுக்கு இந்தியாவுக்கு வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. சோ கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஆச்சாரியரோட சிஷ்யர்கள்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து இது பண்ணாரு, பாக்குறதுக்காக. ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஈர்ப்பு வந்து அவர்கிட்ட வந்து இருந்தது, சுவாமிஜி இவர்கிட்ட, நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா கிட்ட. சோ அப்ப வந்து அவர் வந்து என்ன அப்படின்னா, he was doing the kirtan and distributing BTGs at the park. சோ ஒரு இது பிரபுபாத வந்து சொன்னாரு, நீ வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும். யூஸ்வலா வந்து பிரபுபாத என்ன சொல்றாரு, சாண்டிங் வந்து நீ 16 ரவுண்டு முடிச்சுடு, நீ வந்து 108 பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இது கிடையாது. நீ வந்து 16 ரவுண்டு வந்து முடிச்சுட்டு அடுத்தது வந்து நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு வந்து சொல்றதோட நீ அடுத்தது நீ என்ன பண்ண, சோ இஸ்கான்காக நீ என்ன பண்ணேன்னு கேட்பாரு. அவருடைய எல்லா லெக்சர்ஸ்லயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா டிசிபிள்ஸும் வந்து சொல்லுவாங்க, சுவாமி பிரபுபாதா நாங்க வந்து இதை முடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து இல்ல, வாட் டிட் யூ டூ அப்படின்னு கேட்பாரு. ஸோ சாண்டிங் இஸ் அலோன் இஸ் நாட் சஃபிஷியன்ட் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லுவாரு. எப்பவுமே வந்து அவர் வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன்ன்றது ரொம்ப முக்கியமானது, அதுக்கு அடுத்தது வந்து ப்ரீச்சிங் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கீர்த்தன் ரொம்ப முக்கியம், கீர்த்தன் ரொம்ப முக்கியம், ப்ரீச்சிங் ரொம்ப முக்கியம், அப்புறம் வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ இவர் என்ன பண்ணாரு, அந்த பிடிஜி, அதாவது அந்த பேக் டு காட் ஹெட் அப்படின்ற ஒரு மேகசின் வந்து அமெரிக்கால வந்து இருந்துருக்கு. நம்ம வந்து 18 days கிளாஸ்ல நம்ம இதை வந்து படிச்சோம். பேக் டு காட் ஹெட் அப்படின்ற ஒரு மேகசின் வந்து அது எல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருந்தாரு. அப்போ திடீர்னு ஒரு டிவோட்டி வந்தாங்க. ஒரு டிவோட்டி வந்த உடனே அப்ரோச் யாரு, ஜெயபாத்தக சுவாமியை வந்து அப்ரோச் பண்ணி ஒரு காப்பி கொடுங்க எனக்கு, இந்த பேக் டு காட் ஹெட் அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே he was stunned to see the tilak on his face and experience some strange feeling. He began to run அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இவரு வந்து அவருடைய முகத்துல வந்து இதுல நெத்தியில வந்து திலகம் வந்து பார்த்த உடனே இவருக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஷாக்கான மாதிரி இருந்தது இவருக்கு. என்ன அப்படின்னா, இந்த இது எங்கேயோ பார்த்த மாதிரி, சில சமயம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம முன் ஜென்மத்துல ஏதோ பார்த்த ஒரு ஞாபகம், இது ஏதோ ஒரு விட்டக்குறை தொட்டக்குறை அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா. அவர் வந்து அமெரிக்கால வந்து பிறந்திருந்தாலும் இந்த திலக்க பார்த்த உடனே அவருக்கு வந்து ஏதோ ஒரு இது ஃபெமிலியாரிட்டி மாதிரி வந்து தெரிஞ்சது. உடனே அவருக்கு வந்து ஜாஸ்தி வந்து அவருக்கு விதவிதமான ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த இடத்த விட்டு ஓடினாரு. கொஞ்சம் ஓடிட்ட அப்புறம் திடீர்னு வந்து நின்றுட்டு அப்புறம் அவர் வந்து யோசிச்சு பார்த்தாரு, நம்ம இங்க இதை எங்கேயோ பார்த்த மாதிரி, வாட் ஹி ஹேட் சீன் அண்ட் ஹவ் ஹி ஹேட் பீன் சோ மச் அஃபெக்டட். நான் இதை பார்த்தேன், நானு இந்த திலக்கத்தை பார்த்தேன், இந்த திலக்கம் பார்த்த உடனே ஏன் என் மனசு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது அப்படின்ட்டு அவர் வந்து நினைச்சுட்டே இருந்தாரு. இட் வாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் சீயிங் சம்திங் ஆஃப்டர் அ லாங் டைம். இது வந்து அவருக்கு வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, இது நம்ம எத்தனையோ ஆண்டு காலம் கழிச்சு நம்ம அதை பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு இந்த திலகம்லாம். அப்போ அது எனக்கு ஏதோ ஒண்ணு என்னோட இதுல இருந்து, நான் இத்தனை நாள் என்கிட்ட தூங்கிட்டு இருந்த ஒரு ஃபீலிங்ஸை வந்து இப்ப வந்து அதை திருப்பி வந்து ரீகிண்டில் அப்படின்ட்டு சொன்னாங்க. அது வந்து கிள்ளி விட்டா எப்படி இருக்கும், நம்ம மூச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அவருக்கு அந்த ஃபீலிங் வந்து வந்தது. சோ அவரு இத்தனை நாளா அவருடைய மெமரியில வந்து அது மறைக்கப்பட்டதாக இருந்தது. திடீர்னு அந்த திலகத்தை பார்த்த உடனே இவருக்கு வந்து மெமரி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வர ஆரம்பிச்சிருக்காரு. சோ உடனே என்ன பண்ணாரு, திருப்பி அந்த பார்க்குக்கு வந்து நடந்து போனாரு. நடந்து போய் அங்க டெவோட்டிஸ் இருந்தானா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனாரு. ஆனா அதுக்குள்ள அவங்க எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ட்டு இவர் வந்து தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறாரு. எப்படி வந்து அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்து அவருக்கு எப்படி வந்து ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிட்டு அப்படின்ட்டு அவர் இங்க வந்து அடுத்தது மாதாஜி பிடிஜி என்ன சொன்னீங்க மாதாஜி? பிடிஜி வந்து பேக் டு காட் ஹெட். பேக் டு காட் பேக் டு காட் ஹெட் அப்படின்ற ஒரு மேகசின் வந்து நம்ம 18 days கிளாஸ்ல வந்து நம்ம பார்த்தோம். பிரபுபாதா வந்து இந்த மேகசின் தான் வந்து ஆரம்பிச்சாரு அவரு அமெரிக்கால. காட் ஹெட், பேக் டு காட் ஹெட், பேக் டு மேகசின் தான் அவர் வந்து ஆரம்பிச்சார். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji, na padikire Mataji. Where began is search for the Hare Krishna devotees. Since ISKCON was not very well known, we could not find them for a long time. It was finally during the Ratha Yatra preparations in San Francisco that he found the location of the ISKCON center. He came to the temple where H.G. Jayananda Prabhu was marking the Ratha cart for Jagannatha. H.H. Jayapataka Swami Maharaj was drawn into service of the Ratha by Jayananda Prabhu. Later he met Srila Prabhupada, who encouraged him by inviting him to take prasadam with him
and making sure he got more than just generous serving. Hare Krishna Mataji. Hare Krishna, Hare Krishna. So அப்போ வந்து அவருக்கு வந்து திருப்பி வந்து பார்க்குக்கு வந்து பார்த்தாரு, அங்க இல்லவே இல்லை. உடனே அவர் வந்து நினைச்சுட்டு இருந்தார், ஐயோ நான் விட்டுட்டேனே அவங்கள, நான் எங்க போய் தேடுவேன் அப்படின்ற ஒரு இதுல வந்து அப்படியே அவர் வந்து எங்க போனாலும் அவர் வந்து ஹரிகிருஷ்ண டிவோட்டிஸ் எங்கேயா தெரியுறாங்களான்னே அவர் வந்து பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு ஏன் வந்து ரொம்ப அவர் வந்து தேடுதல் இருந்தது அப்படின்னா, இஸ்கான் வந்து அந்த சமயத்துல இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம், அவர் வந்து 1949ல அவர் வந்து பிறந்தாரு. ஸோ அந்த சமயத்துல வந்து 14 வயசு அப்படின்னு வரும்போது, அப்போ he must be around ஒரு 60ல இருக்கும்னு நினைக்கிறேன், 1960. அப்பதான் வந்து பிரபுபாதர் வந்து அங்க வந்து போய் இதை வந்து ஃபுல்லா ஸ்தாபகம் மாதிரி எல்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை அவரு. அப்பதான் வந்து அவரு போய் நிறைய வந்து இந்த கீர்த்தன்லாம் வந்து பண்ணி நிறைய பேரை வந்து தன்னோட டிசைபிள்ஸா வந்து ஆக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவரு வந்து இந்த ஸ்தாபகம், அதாவது இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்ற வந்து இது வந்து நிறுவினாரு. சோ அது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து இஸ்கான் வந்து அவ்வளவு வந்து தெரியாத இருந்தது அந்த சமயத்துல. சோ இவருக்கும் வந்து அவங்க இஸ்கான் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல அப்படின்னும் போது அவர் வந்து தேடிண்டே இருந்தாரு, யாராவது வந்து இந்த நான் இது போட்டு திலக் போட்டு யாராவது இருக்காங்களா அப்படின்னே அவர் வந்து பார்த்தாரு. நிறைய நல்லா ஒரு தரம் வந்தது. சான் பிரான்சிஸ்கோல இந்த ரத யாத்திரை நடக்கிறது அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே ஓடினாரு. சோ அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க போய் இந்த சான் பிரான்சிஸ்கோ இடத்துல போய் இந்த இஸ்கானுடைய சென்டர் அங்க இருக்குன்னு அவர் கேள்விப்பட்ட உடனே அவரு ஓடினார் அந்த இடத்துக்கு. உடனே அங்க வந்து அந்த கோவிலுக்கு போனாரு, இஸ்கான் டெம்பிள் போனாரு. டெம்பிள் அங்க வந்து ஹிஸ் ஹோலினஸ் வந்து யாரு அப்படின்னா ஜெயானந்த பிரபு அப்படின்றது அவர் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இந்த ரத யாத்திரைக்கு இது பண்ணிட்டு இருந்தாரு, ரதத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாரு. யாருக்கு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, யூஸ்வலா வந்து ரத யாத்திரை யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னா ஜெகநாத் அவருக்கு தான் வந்து ரத யாத்திரையை வந்து பண்ணுவாங்க. சோ அந்த ஜெகநாத்துக்கு வந்து ரதம் வந்து தயார் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த வுட் எல்லாம் வச்சு தயார் பண்ணி. இப்போ வந்து இந்த ஜெயபாத்தக சுவாமியை வந்து அவரை வந்து பார்த்த உடனே அவருக்கு வந்து he was drawn into the service, அதாவது ரத யாத்திரை பண்றதுக்கு உடைய இந்த ஜெயநந்த சுவாமிஜி இருக்காரு இல்லையா, அவர் பண்றதை பார்த்த உடனே அவரும் போய் நானும் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு, நானும் வரேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அப்படின்ட்டு வந்து போய் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டாரு. அப்புறம் லேட்டர் என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சு அப்படின்னா, பிரபுபாதா அவரை வந்து பார்த்தாரு. பிரபுபாதாவை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. சோ அப்ப வந்து அவர் என்ன பண்றாரு, பிரபுபாதா வந்து சொல்றாரு, வாயே நீ வா கோவிலுக்கு வா, பிரசாதம் சாப்பிடு அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. சோ இவரு வந்து சரி போனாரு, பிரசாதம் வந்து சாப்பிட்டாரு. அவருக்கு வந்து இந்த பிரசாதம் கொஞ்சம் நிறையவே வந்து அவருக்கு வந்து கிடைச்சது. ஏன்னா ஸ்ரீல பிரபுபாதமும் கூட இருந்ததுனால அவருக்கு வந்து நிறைய பிரசாதம் வந்து கிடைச்சது அப்படின்ட்டு வந்து ஜெனரஸ் சர்வீஸா இருந்தது. தாராளமா வந்து அவருக்கு வந்து போட்டு இருந்தாங்க பிரசாதம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. அடுத்தது என்ன பண்றாரு பிரபுபாதார், இது வந்து இது முடிஞ்ச உடனே அவங்க கதை சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறாரு? நான் படிக்கிறேன் மாதாஜி. Srila Prabhupada welcomed him and spontaneously invited Jayapataka Swami to join him for lunch. He was so moved by his newly found teacher that he vigorously participated in the pioneering activities of the fledgling movement. Fledgling. Yeah, so Hare Krishna. So ஸ்ரீல பிரபுபாதா அப்போ மும்முரமா நடந்து கொண்டிருந்த இந்த ஆக்டிவிட்டிஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இல்ல அது வந்து பிளட்ஜ், அது வந்து பி, இது வந்து பிளட்ஜ், ஃபிளட்ஜிங் மூவ்மெண்ட், ஃபிளட்ஜ்லிங் மூவ்மெண்ட். அப்பதான் வந்து அப்கமிங்கா இருந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பதான் மேல வந்து இருந்தது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூவ்மெண்ட் அப்படின்ட்டு. அப்பெல்லாம் அமெரிக்கால எல்லாம் வந்து ரத யாத்திரை அப்படின்றதெல்லாம் வந்து யாருமே வந்து பண்ணினது கிடையாது. பிரபுபாதா போயிட்ட அப்புறம் தான் வந்து இந்த ரத யாத்திரை எல்லாம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அப்கமிங் மூமெண்ட்ல இவரு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாரு. ஸோ ஸ்ரீல பிரபுபாதா வெல்கம் டீம் யாரு வெல்கம் பண்ணாங்க, ஜெயபாத்தக சுவாமி மகாராஜ் வந்து வெல்கம் பண்ணாங்க. ஸோ அப்புறம் வந்து அண்ட் ஸ்பான்டேனியஸ்லி இன்வைட்டட். ஸ்பான்டேனியஸ்லி அப்படின்னா ரொம்ப சுவாதீனமாக,
அப்படியே சரளமா அவரை வந்து கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரளமா வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து ஸ்பான்டேனியஸ். சோ அது ரொம்ப சுவாதீனமாக, இங்க நம்ம எடுத்துக்க வேண்டியது வந்து ரொம்ப சுவாதீனமா, அவர் ரொம்ப பரிச்சயமானவராக இருந்தாருனால ஒரு தயக்கமும் அவர் நீங்க வாங்க என்னோட லஞ்ச் சாப்பிடுங்களே அப்படின்ட்டு. இப்ப நம்ம இப்போ பிரபுபாத இருக்காரு, நம்ம வந்து அந்த இடத்துக்கு போறோம், நீங்க வாங்க லஞ்ச் சாப்பிடுங்க அப்படின்னு நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சுவாதீனமா நம்மள வந்து கூப்பிடுறாரு அப்படின்னும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஆமா ரொம்ப கேஷுவலா அது மாதிரி. சோ ஹி வாஸ் மூட். யாரு ஜெயபாத்தக சுவாமி வாஸ் சோ மூட். அப்படியே அவர் வந்து டச் ஆயிட்டாரு. இவர் வந்து இவர் வந்து இப்பதான் நம்ம வந்து பாக்குறோம் போறோம். இவர் வந்து என்னுடைய புது டீச்சர். ஸ்ரீல பிரபுபாதா வந்து என்னோட புது டீச்சர். அவர் வந்து என்ன ரொம்ப சுவாதீனமா வந்து லஞ்சுக்கு வான்னு வந்து கூப்பிடுறாரு. அண்ட் ஹி விகரஸ்லி பார்ட்டிசிபேட்டட். யாரு இவர் வந்து ஜெயபாத்தக சுவாமி மகாராஜ் வந்து ரொம்ப தீவிரமா வந்து அங்க நடக்கக்கூடிய செய்கைகளுக்கு எல்லா காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் இவர் வந்து அவரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்ட்டு வந்து சொன்னார். பயனீரிங் பயனீர் அப்படின்னா ஆரம்ப நிலையில், பயனீர்னா முன்னோடியாக சொல்லுவோம் இல்லையா, முன்னோடின்றது அதுதான் வந்து பயனீரிங் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த ஃபிளட்ஜ்லிங் மூவ்மெண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இவரும் வந்து கூடவே வந்து இருந்திருந்தாரு. சோ இந்த இதுல வந்து என்ன அப்படின்னா பிரபுபாத வந்து சொல்றதே என்ன அப்படின்னா, திஸ் இஸ் வெரி சிம்பிள், ISKCON இஸ் வெரி சிம்பிள் அப்படின்னு. என்ன ISKCON ஏன் ரொம்ப சிம்பிள் அப்படின்னா, யூ கம் ஹியர், யூ சாண்ட், யூ டான்ஸ், யூ டேக் பிரசாதம், தென் டான்ஸ், தென் சாண்ட், then take prasadam. This is what you are going to do in ISKCON, nothing more அப்படின்னு. சோ இதை சொல்லும் போது எப்படி இருக்கும் நம்மளுக்கு? ஆஹா எவ்வளவுதானா அப்படின்னு நம்மளுக்கு வந்து தோணும்ல. சோ பட் பிராக்டிஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சொல்றது வந்து நம்மளுக்கு வந்து பிராக்டிஸ் வந்து நம்ம ஏன் பிராக்டிஸ் பண்றது கஷ்டம் அப்படின்னா, நம்ம வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். மனசு வந்து நம்மள எதெல்லாம் சூழ்ந்துக்கும் அப்படின்னா, மனசு வந்து எதெல்லாம் சூழ்ந்துக்கும்? 6 பகைவர்கள் இருக்காங்க மனசுக்கு. யாரெல்லாம்? அது வந்து நம்மள வந்து சூழ்ந்து இல்ல ஆப்புலன்சஸ் இல்ல மாதாஜி, இது நம்ம மனசு, மைண்ட வந்து மனச வந்து எந்த எதிரிகள் வந்து நம்மளை ஆக்கிரமித்து எப்படி நம்ம போய் பேசுறது அப்படின்னு ஒரு கூச்சம் இருக்கு. யார்ட்டையும் தெரிஞ்சவா வந்து அவ கூப்பிட்டா கூட நம்மள கூப்பிடுறாளே நம்ம போலாமா வேண்டாமான்னு ஒரு சந்தேகம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. 6 எதிரிகள் நம்ம மனசுக்கு வந்து 6 எதிரிகள் இருக்காங்க. நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தாம 6 எதிரிகள் இருக்கு. யாரெல்லாம் சொல்ல முடியுமா? அதாவது மதம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா இன்டாக்சிகேஷன். மோகம் அப்படின்றது வந்து இல்யூஷன், மாயை. அடுத்தது வந்து மாத்சரியம் அப்படின்றது வந்து ஜெல்லஸ், அது அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுத்துறது. அடுத்தது வந்து கடைசிது வந்து என்னது? பயம் நம்ம கிட்ட வந்து இதெல்லாம் இது 6மே வந்து ஆக்கிரமிச்சுக்கும் நம்ம மைண்ட. நம்மள வந்து கான்சென்ட்ரேட் பண்ண விடாம நம்மள வந்து ஆக்கிரமிக்கிறது வந்து இந்த 6 தான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சோ இந்த 6ல இருந்து நம்ம வந்து விடுபட்டு ஆகணும். சோ இப்படின்னு வரும்போது அதனாலதான் பிரபுபாத என்ன சொல்லுவாரு, நீ வா, அடிக்கடி நீ வா, கோவிலுக்கு வா, சாண்ட் பண்ணு, கீர்த்தன் பண்ணு, டான்ஸ் பண்ணு, பிரசாதம் சாப்பிடு, இது பண்ணா போரும். ISKCONக்கு வந்தேன்னா இது பண்ணா போரும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. அதனால இது திருப்பி நீ இதை பண்ணிட்டே வா அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது ஒருத்தர் என்ன பண்ணாரு, யூஎஸ்ல வந்து ஹரே கிருஷ்ணா, யூஎஸ்ல வந்து ஒருத்தர் தினம் வந்து கோவிலுக்கு வருவாரு. கோவிலுக்கு வந்துட்டு அவர் வந்து எந்த சமயத்துல வருவாரு அப்படின்னா, கரெக்டா பிரசாத் டிஸ்ட்ரிபியூஷன் சமயத்துல வந்து வருவாரு. அவரு வந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து போயிடுவாரு. சோ சில சமயம் வந்து ஒரு 10-15 நாள் இது வந்து நடந்துட்டே இருக்கும். அவ வந்து யாருமே வந்து நோட் பண்ணாங்க, ஆனா யாருமே வந்து கூப்பிட்டு என்ன நீங்க இப்ப வந்துடுறீங்க, கரெக்டா வந்துடுறீங்களே அப்படின்லாம் அவங்க யாருமே எதுவுமே அப்படி கேட்கவே இல்லை. சோ இவரு வந்து ஒரு 15 நாள் ஆச்சு. அப்புறம் 10 நாள் கழிச்சு அவர் வந்து பாக்குறாரு, யாரோ ஒருத்தர் சில பேர்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த ஏதோ ஒரு உண்டியில ஏதோ ஒண்ணு போடுறாங்க அப்படின்றத வந்து பார்த்தாங்க. சோ இவர்கிட்ட வந்து பணம் கிடையாது, சாப்பிடறதுக்கு உண்டான பணமும் வந்து இவர்கிட்ட இல்லாததுனால அவர்கிட்ட வந்து இந்த ட்ரெயின் டிக்கெட் வச்சுட்டு இருக்காரு. சோ நம்மளும் ஏதாவது வந்து போடணும் அப்படின்றதுனால அந்த ட்ரெயின் டிக்கெட்டை வந்து அவர் வந்து போட்டாரு.
தொடர்ந்து வந்து அவர் வந்து ஒரு தடவை வந்து அந்த உண்டியில இது பண்ணும்போது என்ன ட்ரெயின் டிக்கெட்டாவே நிறைய இருக்கு, 3 மாசம் கழிச்சு ஒரு 3 மாசம் கழிச்சு தரப்பாங்க உங்களுக்கு. சோ அந்த சமயத்துல ட்ரெயின் டிக்கெட்டாவே நிறைய இருக்கே அப்படின்ட்டு வந்து பார்க்கும்போது சோ இது யார் போடுறாங்க அப்படின்ட்டு வந்து தெரியணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து வாட்ச் எல்லாம் வந்து பண்ணல. இவர் வந்து வர்றாரு, இவர் வந்து சாப்பிடுறாரு, ஏதோ ஒண்ணு இதுல போடுறாரு. சோ இப்படி இது பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொல்றாரு, why don't you come for the temple celebration அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த டெம்பிள்ல வந்து கீர்த்தன் பாடுறோம், டான்ஸ் எல்லாம் ஆடுறோம், நீங்கள் வாங்கலேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. சோ இவருக்கு வந்து ஆஹா நம்ம வந்து தினம் வந்து ஓசியில சாப்பிட்டு போறோம்னு கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு, அதனாலதான் கோவிலுக்கு வாங்கன்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு அவர் வந்து போலான்னு எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு நினைச்சிட்ட சமயத்துல இன்னொருத்தர் வந்து இந்த புக் டிஸ்ட்ரிபியூஷன்ல இருக்காங்களே அவங்க வந்து ஒரு புக்கு வந்து கொடுத்தாங்க. சோ அந்த புக்கு வந்து கரெக்டா அந்த சமயத்துல அவருக்கே தேவையான ஒரு புக்கா வந்து இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம வந்து இங்க வந்து எப்படி நம்ம வந்து கிருஷ்ண ஒண்ணு நம்மளுடைய ஃபுட் எப்படி வந்து நம்மள வந்து மாத்தும் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து அது படிச்ச உடனே அவருக்கு வந்து நம்ம வந்து கிருஷ்ணருக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்ட்டு அவருக்கு மனசுல வந்து தோணிட்டு அடுத்த இதுல ஃபங்க்ஷன் வரும்போது அவர் வந்து ரொம்ப சீரியஸா தன்னை வந்து இன்வால்வ் பண்ணிட்டு ரொம்ப வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சாரு. சோ அதுல இருந்து அவர் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு பக்தராகவும் ஆயிட்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா ஒருத்தர் எதுக்கு சில பிரபுபாத வந்து நீ வா பிரசாதம் சாப்பிடு ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து கண்டிப்பா வந்து பிரசாதம் சாப்பிடுன்னு நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணணும். எதுக்காக இன்சிஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த பிரசாதம் வந்து மனசை வந்து மாத்தும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிரசாதத்தை வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க. அந்த உப்பு அதனால வந்து சொல்லுவாங்க, அந்த உப்பு வந்து சாப்பிட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க இன்னொருத்துக்கு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு வந்து மனசு வராது. அதனாலதான் யார் வீட்டுக்கு முன்னெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் வீட்டுக்கு போனாலும் வந்து ஏதாவது சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தண்ணி கொண்டு கொடுப்பாங்க, ஏதாவது சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. அந்த உப்பு கலந்தது இருந்துட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க அந்த வீட்டுக்கு வந்து நம்ம வந்து மறக்க மாட்டோம். சோ அதுதான் இங்க வந்து பிரபுபாத வந்து அவருக்கு அந்த இது வந்து சொல்றாரு, நீங்க வாங்க பிரசாதம் சாப்பிடுங்க, சாப்பாட்டுக்கு கூப்பிடுறாரு. அப்புறம் வந்து அவருக்கு வந்து இது பிரசாதம் சாப்பிடறதுக்கு எல்லாம் வந்து கூப்பிடும் போது ஆட்டோமேட்டிக்கா ஜெயபாத்தக சுவாமி மகாராஜுக்கு வந்து அந்த ஈர்ப்பு வந்து வர ஆரம்பிச்சிருது அப்படின்ட்டு வந்து அடுத்தது. இப்ப வந்து தன்னோட ஃபேமிலி வந்து பாத்துக்கணும். அவரு வேற இவர் வந்து சின்ன வயசு தானே அவரு. சோ ஃபேமிலி வேற. படிக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிக்கலாமா இத? படிங்க. My father, he reacted very angry. He said, we come back immediately, otherwise I will turn your name over to the American army and you will die in Vietnam. So I asked for how long, but my mother, she did not know what to say. Later, she came up to see me. Meanwhile, I asked Prabhupada, what should I do? He said, better you fight in Krishna's army rather than being in American army. Rather than being in American army, be in Krishna army. Hare Krishna Mataji. Hare Krishna. So அது ஃபேமிலி வந்து சமாளிக்கணும். இப்போ அடுத்தது வந்து அவர் ஃபேமிலி எப்படி சமாளிச்சாரு. அவங்க அப்பாவுக்கு இதை கேள்விப்பட்ட உடனே ஒரே கோவம் இருந்தது. இவன் உடனே வீட்டுக்கு வா, நான் இல்லைன்னா நான் வந்து உன்னோட பேரை வந்து அமெரிக்கன் ஆர்மியில நான் வந்து கொடுத்துருவேன். நானு இப்ப வார் வேற போயிட்டு இருக்கு, அதனால நீ போய் நீ வியட்நாம்ல இருந்தா நீ இறக்க போற அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லிடுவேன். I asked for how long அப்படின்னும் போது பட் மை எத்தனை நாள் நான் வந்து ஆர்மியில இருக்கணும் அப்படின்னு வேற கேட்டிருக்காரு. பட் மை மதர் ஷி டிட்ன்ட் நோ வாட் டு சே. அம்மாவுக்கு வந்து என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. உடனே வந்து லேட்டர் அப்புறம் வந்து அம்மா வந்து இவரை வந்து ஜான் அவரை வந்து பார்க்க வந்தாங்க. மீன்வைல் அம்மா வந்து பாக்குறதுக்கு முன்னாடி பிரபுபாதா கிட்ட இதை வந்து சொன்னாரு, எங்க அப்பா ரொம்ப கோபமா இருக்காரு, என்னை வந்து அமெரிக்கன் ஆர்மியில சேர்த்து விட்டுருவேன்னு சொன்னாரு, நீ வந்து வியட்நாம்ல போய் நீ இறக்கதான் வேணும் அப்ப ஆர்மியில ஃபைட் பண்ணி, இப்ப நான் என்ன பண்றது பிரபுபாதா, நீங்க தான் எனக்கு வந்து ஒரு வழியை சொல்லணும் அப்படின்ட்டு வந்து சொன்னபோது நீ வந்து கிருஷ்ணரோட ஆர்மியிலேயே நீ ஃபைட் பண்ண, ஏன் அமெரிக்கன் ஆர்மிக்கு போற, கிருஷ்ணரோட ஆர்மியில ஃபைட் பண்ண அப்படின்னு உடனே இவர் ரொம்ப சீரியஸா எடுத்துனவோ, கிருஷ்ணர் கூட ஆர்மி இருக்கு போல் இருக்கு, அந்த ஆர்மியில நம்ம ஃபைட் பண்ண போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு ஓஹோ அப்படின்ட்டு வந்து உடனே அவர் வந்து சொல்றாரு, நீ வந்து அமெரிக்கன் ஆர்மியில இருக்கிறதோட கிருஷ்ணா ஆர்மியில இரு, அது உனக்கு நல்லது அப்படின்ட்டு இவர் வந்து சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுது. ஏதோ ஒரு ஆர்மியில இருக்கணும், நான் கிருஷ்ணா ஆர்மியில இருக்கேன் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கவா? படிங்க.
In just 2 months after visiting ISKCON, H.S. JAYAPATAKA Swami Maharaja decided to commit himself to the principles of ISKCON. Dayananda Prabhu shaved his head, and everyone was surprised to see that within 2 months of coming in contact with ISKCON, he had shaved up and joined in. In 1968, Gordon John took first initiation in Montreal, Canada. Montreal, Canada, and was given the name Jayapataka Dasa Brahmachari, and he was very soon awarded second initiation in New York. Hare Krishna. Hare Krishna. So அவரு வந்து டக்கு டக்கு டக்குன்னு அவருக்கு வந்து ஆயிடுது. ஏன்னா அவர் வந்து சொல்லிட்டாரு இல்லையா, நான் அந்த திலகம் பார்த்த உடனே ஏதோ ஒண்ணு எனக்கு வந்து அப்படியே ஞாபகத்துட்டே இருக்கு, ஏதோ ஒண்ணு இதனால நான் மறந்துட்டேன், திடீர்னு எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. நம்ம வந்து இது பகவத்கீதை கிளாஸஸ் பண்ணும் போது பகவான் வந்து சொல்றாரு இல்லையா, நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு மூலமா நம்மளுக்கு வந்து பகவான் வந்து நினைவுபடுத்துவாரு. என்ன நினைவுபடுத்துவாரு அப்படின்னா, நீ எல்லாம் எங்கிட்ட இருந்தா வந்த, நீ திரும்பி எங்கிட்ட தான் வரணும் அப்படின்றத வந்து சொல்லுவாரு இல்லையா அர்ஜுனர்கிட்ட. அந்த மாதிரிதான் வந்து இவருக்கு வந்து அந்த மாதிரி வந்து தோணிருக்கு. அதனால அவர் என்ன பண்ணாரு, உடனே வந்து அவர் அப்படியே தன்னை ஃபுல்லா கமிட் பண்ணிட்டாரு, இஸ்கான்காகவே தன்னை வந்து அர்ப்பணிச்சுட்டாரு. சோ ஜெயனந்த அது சான் பிரான்சிஸ்கோ நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரபுஜி வந்து ஜெயனந்த பிரபுஜி வந்து ரத யாத்திரைக்கு ரதெல்லாம் தயார் பண்ணி இருந்தாருல, அவர் வந்து என்ன பண்ணாரு, அவரு ஜெயபாத்தக சுவாமி வந்து சொன்னாரு, நானும் வந்து ஹெட் வந்து ஷேவ் பண்ணிக்கணும், நானும் மொட்டை அடிச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன அப்படின்னா, இவர் வந்து 2 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு வந்து ரொம்ப ஈடுபாடு வந்துட்டாரு இஸ்கான் பேர்ல. உடனே அவரும் என்ன பண்ணிட்டாரு, இப்ப ஜெயபாத்தக சுவாமி வந்து ஃபுல்லா ஹெட்டை வந்து ஷேவ் பண்ணிட்டாரு, மொட்டை அடிச்சுட்டாரு. ஸோ அப்போ வந்து 1968 என்ன பண்ணாரு, இவர் வந்து 1949 வந்து பிறந்தாரு. 68 வந்து எவ்வளவு வயசு இருக்கும் சொல்லுங்க? 19 வயசு இருக்குமா? 19 years. 19 வயசு இருக்கும். 19 வயசுல வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் எந்த இடத்துல அப்படின்னா, மான்ட்ரியால் அப்படின்னு கனடால இருக்கு. இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன், அதான் வந்து ஹரிநாம் இனிஷியேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஷெல்டர் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து ஹரிநாம் இனிஷியேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹரிநாம் இனிஷியேஷன்ல நம்ம எவ்வளவு வந்து தீவிரமா இருக்கோம், நம்ம எப்படி நம்மள டெடிகேட் பண்ணிக்கிறோம் ஃபுல்லா, நம்ம வந்து எந்த ஆஃபென்ஸும் வந்து பண்ணாது இருக்குமா அப்படின்றதெல்லாம் யூ வில் பி அண்டர் அப்சர்வேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிதான் ஆகணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நோ காஃபி, நோ டீ, அப்புறம் நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ செக்ஸ், இல்லிசிட் செக்ஸ், இது அப்புறம் வந்து நோ லிக்கர் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாமே வந்து இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படி இருந்தாதான் நம்ம வந்து அந்த இனிஷியேஷனுக்கே வந்து அப்ளை பண்ணலாம். அதுவும் இல்ல 16 ரவுண்ட்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்புறம் வந்து டெம்பிளோட க்ளோஸ் அசோசியேஷன் இருக்கணும். இது அத்தனையும் வந்து அவர் வந்து ஹரிநாம் இனிஷியேஷன்லயே அவருக்கு வந்து கிடைச்சது. வந்து ஸ்ரீல பிரபுபாதோடைய அசோசியேஷன் இருந்ததுனால அவருக்கு வந்து மான்ட்ரியால் இடத்துல வந்து அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் வந்து ஆச்சு. அவருக்கு வந்து பேர் வந்து மாத்திட்டாங்க. அவர் இதனால வந்து ஜான் அப்படின்ற இருந்தவர், ஜான் கோர்டன் அல்ல கோர்டன் ஜான் அப்படின்ற இருந்தவர் வந்து ஜெயபாத்தக தாசா பிரம்மச்சாரி. அவர் வந்து கல்யாணம் 19 வயசு தானே, அதனால கல்யாணமே பண்ணிக்கலன்றதுனால he is a பிரம்மச்சாரி, ஜெயபாத்தக தாச பிரம்மச்சாரி. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பாகவதத்துல நம்ம வந்து படிச்சிருக்கோம். 2 விதமான சிஸ்டம் ஒண்ணு இருக்கு. ஒண்ணு வந்து இந்த பிரம்மச்சரியம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து பிராமணர்கள்ல வந்து கண்டிப்பா வந்து வர்ணாசிரமத்துல வந்து பிராமணர்கள்ல பிரம்மச்சரியம் வந்து கண்டிப்பா வந்து அந்த பிரம்மச்சரியில இருந்து செகண்டா இது போகணும் இல்லையா. அப்ப வந்து துவஜ பந்து அப்படி 2 ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து குழந்தை பிறக்கிறது, அதுக்கு அடுத்தது வந்து செகண்ட் இனிஷியேஷன் வந்து அந்த பூனல் போடுறதுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் வந்து இனிஷியேஷன் அப்படின்னு சொன்னாங்க. அங்கதான் வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த காயத்ரி மந்திரம் அப்படின்றத எடுத்து வந்து சொல்லுவாங்க. அது வந்து பிரம்மச்சரியத்துக்கு உண்டானது. இது வந்து டைரக்டா வந்து பிராமணர்களாக பிறந்தாச்சு அப்படின்னா அந்த பிரம்மச்சாரியம் அப்படின்ற ஒரு இது வரும். நம்மளோட இஸ்கான்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கௌடியா மட் சம்பிரதாயத்துல நம்ம வந்து பஞ்சராத்திரிகா சிஸ்டம் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். நீ வந்து பிறப்பால பிராமணனா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீ பிராமணர்களுக்கு உண்டான இது அத்தனையும் நம்மளுடைய 13வது அத்தியாயத்துல 8ல இருந்து 12வது ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்துல வந்து எப்படி ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து சொன்னாங்க. சோ அந்த மாதிரி நம்ம அத்தனை குவாலிட்டிஸும் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா
யூ ஆர் கன்சிடர்ட் அஸ் அ பிராமணா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ இவருக்கு அத்தனையும் அவருடைய சப்மிசிவ்னஸ் இருந்தது. ஸோ அவர் வந்து எதிர்த்து ஜாஸ்தி வந்து எதிர்த்து வந்து பேச மாட்டாரு, உண்மையை பேச இந்த மாதிரி நிறைய வந்து அந்த 21 பண்புகள் 26 பண்புகள் இருக்கு. அது அத்தனையும் வந்து அவருக்கு இருந்ததுனால he was given initiation. உடனே வந்து 2 மாசத்துல எல்லாம் அவருக்கு வந்து இனிஷியேஷன் வந்து கொடுத்தாங்க. இது எதனால அப்படின்றது சொல்ல முடியுமா? இன்னொரு கெஸ் ஒர்க் பண்ண முடியுமா? எதனால அவருக்கு உடனே வந்து இந்த இதை ஏத்துட்டாரு? ஏதாவது கெஸ் ஒர்க் பண்ண முடியுமா? ஏதோ பழைய ஞாபகம் இருக்குங்கிறாரே, அப்பதானே வந்து அந்த ஒரு மனசுல அது கிருஷ்ணாவோட இது இருந்திருக்கு, அவருக்கு பிளஸ்ஸிங்கும் இருந்திருக்கு. ஆமா, அவருக்கு திலக்கு வச்சிருந்தவரை பார்த்த உடனேயே இவருக்கு வந்து தனக்குள்ள இருந்த அந்த ஒரு உணர்வு வந்து வெளிப்படுச்சு. ஆமா, கிருஷ்ணர் மேல இருக்கிற உணர்வு வந்து மேலோங்கி வந்துருச்சு. இத்தனை நாளா தூங்கிட்டு தொட்டக்குறைன்னு சொல்லுவாங்கல்ல மத்தாஜி. ஆமா, அது வந்து அந்த மாதிரி அவருக்கு வந்து நடந்தது. பல பிறவிகள்ல அவரு முடியாதது இப்ப அவருக்கு ஞாபகம். ஆமா, நம்ம ஏற்கனவே நம்ம வந்து 6வது அத்தியாயத்துல பகவத்கீதையில வந்து படிச்சிருக்கோம். யாராவது என்றாவது ஒரு நாள் மாறுவாங்க அப்படின்னு உடனே வந்து மாறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. என்றாவது ஒரு நாள் வந்து நம்ம வந்து கிருஷ்ணருடைய உணர்வு வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நம்மளுக்கு வந்து லைன்ல வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ கிருஷ்ணருடைய அத்தனை இதுவும் வந்து நம்மளுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து இங்க வந்து அவருடைய இதுல வந்து நடந்தது. ஸோ உடனே அவருக்கு வந்து என்ன பேர் கொடுத்தாங்க? ஜெயபாத்தக தாசன் பிரம்மச்சாரி. அண்ட் he was very soon awarded second initiation. 2வது இனிஷியேஷனும் அவருக்கு வந்து கிடைச்சது. ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன்ல வந்து நேம் வந்து கொஞ்சம் மாத்துவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இவர் வந்து அமெரிக்கனா இருந்ததுனால இவருக்கு வந்து அந்த எந்த நேம் வரணும்ன்றதுக்காக ஜெயபாத்தக தாசா. ஜெயபாத்தக அப்படின்னு வரும்போது யாரோ என்னாவது சொல்ல முடியுமா? ஜெயபாத்தகான்னு இருந்திருக்குன்னு பேரு. குரு பேரு இல்லையா, ஜெயானந்த பிரபு, அவர் மூலமா தானே எல்லாமே ஆரம்பிக்கிறது. அதனால அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதக அப்படின்றது கிடையாது மத்தஜி. அடமொழி. பிரபுபாதாங்கிறது அவருக்கு கொடுத்த இனிஷியேஷனோட நேம். அது ஜெயபாதகா அப்படின்னாலே என்ன அப்படின்னா, ஜெயானாலே என்ன? விக்டரி, வெற்றி. அதுதான் வந்து பாத்தகா அப்படின்னு வரும்போது ஆல்ரெடி அது பிரபுபாதர் வந்து அதுக்கு விளக்கம் வந்து சொல்றாரு. ஏன் ஜெயபாத்தகா அப்படின்னு வந்து கொடுத்தேன் அப்படின்னா, நீ எந்த இடத்துல எல்லாம் போறியோ அந்த இடத்துல எல்லாம் வந்து வெற்றி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் வந்து அதனாலதான் அவருக்கு வந்து ஜெயபாத்தகா தாசா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தாசம் அப்படின்னா அது வந்து வெற்றியெல்லாம் எங்க நடக்கிறதோ அந்த இடத்துல அவர் வந்து ஒரு தாசனாக இருக்கின்றார். அதை நான் ஃபர்ஸ்ட் வந்து தாசனாக தான், அடுத்ததுதான் வந்து அவருக்கு வந்து இந்த மகாராஜ் அப்படின்ற ஒரு பட்டமே வந்து அவருக்கு வந்து முதல்ல வந்து தாசன். சோ இப்படின்னு வரும்போது நம்ம எங்க கேள்விப்பட்டிருக்கோமே, நம்ம இவங்க 2 பேரும் எங்க இருக்காங்களோ அங்க எல்லாம் வந்து வெற்றி நிச்சயம் செல்வம் நிச்சயம் அப்படின்றாங்க. அர்ஜுனனும் பகவான் வந்து எங்க பகவான் போன இடமெல்லாம் எத்திர யோகேஸ்வர எத்திர ரகுநாத கீர்த்தன எத்திர சொல்றீங்க. அது வந்துருச்சு மத்தது. எத்திர எங்க எல்லாம் வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வந்து வில்லாளியான அர்ஜுனனும் இருக்கின்றாரோ அங்க எல்லாம் வெற்றியும் செல்வமும் பகவான் இருக்கிற இடத்துல அர்ஜுனனும் பகவானும் இருக்கிற இவரே சொல்றாரு கடைசியில. அது கடைசி ஸ்லோகமா பகவத்கீதை. அடுத்தது வந்து செகண்ட் இனிஷியேஷன் அவருக்கு வந்து நியூயார்க்ல அவர் அதுவும் வந்து கிடைச்சிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 1968 என்ன பண்ணாரு திருப்பி? மாதாஜி நான் படிக்கவா? படிங்க. In 1968, Gordon John Ehrman was initiated by Srila Prabhupada in Montreal, Canada, and given the name Jayapataka Dasa. The name Jayapataka is translated as victory flag, and has proved to be truly befitting of His holiness Jayapataka Swami Maharaja, who has assiduously championed the cause of Srila Prabhupada and Sri Chaitanya Mahaprabhu, underrated by any kind of challenges. ஹரே கிருஷ்ணா. சோ அவருடைய இதுக்கு வந்து எதுக்காக அவர் வந்து அந்த பேர் கொடுத்திருக்காங்க? பதகா அப்படின்னால என்ன சொல்ல, பதாகைன்னு சொல்றது என்ன சொல்லுவோம்? பதாகைன்றது கொடியை சொல்லுவல, அதனாலதான் அவருக்கு வந்து விக்டரி பிளாக் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ அவருக்கு வந்து யார் இனிஷியேஷன் வந்து பண்ணாங்க அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதாவே அவருக்கு வந்து இனிஷியேஷன்.
எவ்வளவு வந்து ரொம்ப ஃபார்ச்சுனேட் இல்லையா அவரு. ஸோ 1968 அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் வந்து பிரபுபாதா கொடுத்து அந்த ஜெயபாதகா அப்படின்னு சொல்லிட்டு பேரே வந்து வச்சுட்டாரு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அவருக்கு வந்து எவ்வளவு வந்து அந்த பேர் வந்து எவ்வளவு அவருக்கு வந்து கரெக்டா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஒருத்தருக்கு வந்து பேர் வைக்கிறாங்க இல்லையா, நிறைய பேருக்கெல்லாம் வந்து பேர் வைக்கிறாங்க, அது மேட்சிங்கா இருக்குமா அப்படின்றதே வந்து தெரியல. அறிவொளி அப்படின்வாங்க, அவங்களுக்கு அறிவுன்றது எங்கேயும் தேடணும் அப்படின்ற மாதிரியே இருக்கு. அதனால நம்ம வந்து அந்த பேர் ஏத்தா மாதிரி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதனாலதான் பேர் கூட வந்து பார்த்துதான் வைப்பாங்க. பிரபுபாதாக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அவரோட ஃபியூச்சர் என்னன்றது அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அவர் ஞான திருஷ்டியில அவருக்கு வந்து தெரிஞ்சதுனால அவருக்கு வந்து ஜெயபாதகா அப்படின்னு ஒரு பேர் வந்து வச்சிருக்கு. ஸோ அடுத்தது வந்து லேட்டா அவர் வந்து ஹோலினஸ் ஜெயபாதகா மகாராஜ் சுவாமி மகாராஜ் அப்படின்னு அவருக்கு வந்து கிடைச்சது. எதனால அவருக்கு அந்த மாதிரி டக்குன்னு எல்லாமே வந்துட்டு அப்படின்னா, அவருக்கு எல்லாத்துலயுமே ஒரு சாம்பியன் தான் என்ன, ஒரு முன்னோடியாக அவர் வந்து இருந்தார். எந்த ஒரு ஸ்ரீல பிரபுபாதா எந்த இது நினைச்சாரோ டக்குன்னு முடிக்கிறவன் தான் அவரு. அதே மாதிரி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீல பிரபுபாதாவும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரெண்டு பேருமே எந்த ஒரு காரியத்துக்காக பூமிக்கு வந்தாங்களோ அந்த காரியத்தை வந்து இவர் அழகா வந்து கொஞ்சமும் வந்து தடைகள் வந்தாலும் அதை வந்து கொஞ்சமும் அசையாம நல்ல டிட்டர்மைண்டா இருந்து அந்த எந்த ஒரு சேலஞ்சஸ் வந்தாலும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை வந்து மனசை வந்து தளர விடாம அவர் வந்து முன்னோக்கி வந்து சென்றிருந்தாரு. அதுதான் வந்து அவருக்கு வந்து இந்த ஜெயபாதகா அப்படின்ற ஒரு பேர் வந்து ரொம்ப சிறந்ததாக அமைந்திருக்கிறது அப்படின்றது. அடுத்தது ராதாஷ்டமி. படிங்க. On the day of the most auspicious Radhashtamini in 1970 in Calcutta, Srila Prabhupada personally performed the fire yajna and Jayapataka Dasa got his sannyas initiation. This 12th sannyas disciple of Sri Prabhupada would be henceforth known as Tridandi Bhikshu Jayapataka Swami. Hare Krishna Mataji. Hare Krishna. So ராதாஷ்டமி மாதாஜி எத்தனை தடவை இனிஷியேஷன் வாங்கணும் மாதாஜி? அந்த இனிஷியேஷன் வந்து சன்னியாசி ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் செகண்ட் இனிஷியேஷன் இருக்கு. அப்புறம் வந்து சன்னியாசின்றது வந்து டிஃப்ரெண்ட், சன்னியாசி மேற்கொள்றது வந்து டிஃப்ரெண்ட். நம்ம வந்து இப்ப வந்து நம்ம இஸ்கான்ல வந்து நீங்க வந்து அந்த காவியோட வந்து பாத்திருக்கீங்க. சில பேர் எல்லாமே வந்து வெள்ளை வேஷ்டி அப்படின்னு வந்து போட்டு இருப்பாங்க. இந்த வெள்ளை வேஷ்டி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேர் எல்லாம் வந்து பிரம்மச்சாரிகளாகவும் இருப்பாங்க, சில பேர் வந்து கிரகஸ்தராகவும் இருக்கு. இந்த கிரகஸ்தனாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஃபேமிலி எல்லாமே வந்து உண்டு. அவங்க வந்து அதுல இருந்துன்னே அவங்களுக்கு அதான் இவர் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்றாரு இல்லையா, நீ வந்து அந்த எதுக்காக வந்து அந்த செக்ஸ் லைஃப் அப்படின்றது வந்து இல்லிசிட் செக்ஸ் கூடாது. செக்ஸ் லைஃப் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த செக்ஸ் லைஃப் வந்து எதுக்கு அப்படின்னா, அந்த குழந்தையை வந்து பெற்று கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு விடணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க குழந்தைங்களை வந்து பெற்றுப்பாங்க. அப்பேற்பட்டவங்கதான் வந்து அந்த கிரகஸ்தனத்துல வந்து இருப்பாங்க. இங்க வந்து கிரகஸ்தனம் வந்து ஆமா. சோ அந்த மாதிரி வந்து அவர் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இவர் வந்து பிரம்மச்சாரி தான், ஃபர்ஸ்டே வந்து பிரம்மச்சாரி தான். ஜெயபாதக சுவாமி மகாராஜ் வந்து ஃபர்ஸ்டே வந்து பிரம்மச்சாரியா தான் இருந்தாரு. 1970 என்னாச்சு அப்படின்னா, கல்கட்டால ராதாஷ்டமி அப்படின்ற ஒரு செலிப்ரேஷன் இருக்கும். சோ எப்படி வந்து நம்ம வந்து கோகுலாஷ்டமி வந்து கிருஷ்ணாஷ்டமியை வந்து பண்றோமோ அதே மாதிரி ராதாஷ்டமியை வந்து நம்ம வந்து பண்றோம். அப்ப வந்து இந்த ஸ்ரீல பிரபுபாதா வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, யஜ்ஞம் வந்து வளர்த்தாரு. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பாகவதத்திலேயே நம்ம வந்து படிச்சிருக்கோம், வந்து பகவத்கீதையிலேயே வந்து படிச்சிருக்காங்க. யஜ்ஞம்ன்றது ரொம்ப ரொம்ப ஒருவரோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. சாக்ரிஃபைஸ் வந்து கண்டிப்பா ரொம்ப முக்கியமானது. இது வந்து இந்த 17வது அத்தியாயத்துல அந்த இதுல வந்து சொல்லுவாங்க, இந்த மூன்றும் வந்து யாருமே வந்து எந்த நிலையிலும் வந்து கைவிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பர்ஃபார்மிங் யஜ்ஞங்கள், அதாவது சாக்ரிஃபைசஸ், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தவங்கள், அடுத்தது வந்து தானம். இது மூணும் வந்து எந்த நிலையில இருந்தாலும் கைவிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நீ வந்து பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஏழையா இருந்தாலும் சரி, மூணும் வந்து நீ தவிர நான் ஏழையா இருக்கேனே என்னால பண்ண முடியாது அப்படின்றதுலாம் வந்து கிடையாது. உன்னால முடிஞ்சது ஏதாவது ஒண்ணு
பகவான் வந்து 9வது அத்தியாயத்துல வந்து சொல்றாரு புஷ்பம் பலம் தோயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு. சோ இது ஏதாவது ஒண்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கிற மாதிரி ஒரு டிசைபிள், ஒரு யாராவது இந்த வெயில் காலத்துல வராங்க அவங்களுக்கு வந்து தண்ணியை வந்து கொடுக்கறது, இதெல்லாமே வந்து ஒரு தானம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அது மாதிரி இவர் பிரபுபாதர் என்ன பண்றாரு, தானே வந்து இந்த அக்னி வளர்த்து ஹோமம் வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் எதுக்கு பண்ண ஆரம்பிச்சாரு, அக்னி சாட்சியாக அவர் வந்து ஜெயபாதக மகாராஜ் வந்து இவர் வந்து 12வது சிஷ்யனாக அவர் வந்து ஏற்றுக்கொண்டார், சன்னியாசி சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்ட்டு வந்துச்சு. அதுதான் வந்து சன்னியாசி இனிஷியேஷன் அப்படின்ட்டு வந்து. இந்த இதுல வந்து அவர் வந்து 12வது சிஷ்யராக சன்னியாசி சிஷ்யராக ஏற்றுக்கொண்டார். அவர் வந்து ஜெயபாதக சுவாமி சன்னியாசி ஆயிட்ட அப்புறம் அவர் என்ன கூப்பிட்டாங்க அப்படின்னு த்ரீ தண்டி அப்படின்னு சொன்னாங்க. ட்ரை தண்டி அப்படின்னாலே என்ன, மூன்று தண்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்டம் வந்து 3 இதுவாக வந்து பிடிச்சிருப்பாங்க. வந்து பிக்ஷு அப்படின்னா நம்ம வந்து பிக்ஷை எடுத்துதான் நம்ம வந்து சாப்பிடணும், நம்ம வந்து சேர்த்து வைக்கக்கூடாது, பொருட்கள் வந்து சேர்த்து வைக்கக்கூடாது. சன்னியாசிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனி டைம் எந்த இடத்துல ஒன்னாலும் ரெடியா இருக்கணும் போறதுக்காக. இப்போ நிறைய வந்து அவங்க லக்கேஜ் எல்லாம் வந்து சேர்த்துக்க கூடாது. இது என்ன, அவங்களுக்கு வேண்டியமானது உடை, அதுதான் ரொம்ப முக்கியமானது. சாப்பாட்டுக்கு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது வந்து கொடுத்துருவாங்க. அதனாலதான் அவர் வந்து திரிதண்டி பிக்ஷு ஜெயபாதக சுவாமி அப்படின்னு அவர் வந்து சன்னியாசி ஆயிட்டப்புறம் அவர் வந்து இதுதான் வந்து அவர் வந்து ஹரே கிருஷ்ணா. ஆமா, அந்த கோல் தண்டி தண்டம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த தண்டம் வச்சுட்டு இது பண்றது. சோ இவர் வந்து அந்த திரிதண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஏகதண்டம் திரிதண்டம். ஆமா, அது வந்து கௌடிய மட் சம்பிரதாயத்துல அது வந்து கண்டிப்பா வந்து உண்டு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, சன்னியாசியாக மேற்கொண்டவர். சோ இங்க வந்து அவர் வந்து ஒரு இதுல உட்கார வச்சு, என்ன சொல்றது, சிம்மாசனத்துல உட்கார வச்சு அவர் வந்து ஒரு சன்னியாசியாக எல்லாரும் வந்து ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்ட்டு வந்து. கிங்டம் ஆஃப் காட் அது வந்து யாரு அப்படின்னா பகவான். அவர் வந்து சில பிரபுபாதர் வந்து சொல்றாரு, நான் வந்து உனக்கு அரசனுடைய ஆட்சியை வந்து கொடுத்திருக்கேன், நீ உன்னோட இது வந்து அங்க செலுத்தலாம் அப்படின்ட்டு. நான் உனக்கு பகவானுடைய அரசாட்சியை உனக்கு வந்து கொடுத்திருக்கேன் நானு. இப்போ நீ வந்து உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, நீ வந்து அதை மேலும் வளர்த்துக்கிடணும் அப்படின்னு வந்து யார் படிக்கிறேன், கிங்டம் ஆஃப் காட். One time when Jayapataka Maharaj came into the room to see Srila Prabhupada, he said, I have given you the kingdom of God. Now develop it. Jayapataka Maharaj found it as a serious and at the same time humorous statement. அவர் வந்து ஹியூமரஸா இருக்காரு, இது ரொம்ப விளையாட்டா சொல்றாரு அப்படின்னு வச்சிருந்தாங்க. ஜெயபாதக் மகாராஜ் found it as a serious and at the same time ரொம்ப சீரியஸ். உடனே அவர் வந்து உங்களுக்கு வந்து பகவானுடைய அரசாட்சி உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னா ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாரு. அட் த சேம் டைம் எங்களை வந்து கிண்டல் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அவர் வந்து நீங்க என்ன கேலி பண்றீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாரு. அடுத்தது வந்து அவர் வந்து நிறைய வந்து சொல்றாரு லைஃப் அண்ட் மாயாபுரம். இப்போ அவர் வந்து நேரம் என்ன பண்றாரு, இந்தியாவுக்கு வந்து வராரு. இந்தியால வந்து நேரம் வந்து கல்கட்டால தான் வந்து வராரு. சோ அப்போ வந்து அந்த பிளைட் கூட வந்து சொல்றாங்க, இந்த இடத்துல வருவோம்னு நினைக்கிறேன், எங்கேயோ இடத்துல படிச்சு நானு. சோ பிளைட்ல வந்து அவர் எது ரொம்ப, ஏன்னா சன்னியாசிகா இருக்கக்கூடியவர்கள் வந்து சுகத்தை வந்து விரும்பக்கூடாது, ரொம்ப சுகமா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து விரும்பக்கூடாது. அவரை என்ன பண்ணாரு, ஒரு சீப்பஸ்ட் பிளைட், ஏன்னா அவர்கிட்ட பணம் கிடையாது, சன்னியாசியா இருக்கிறதுனால பணம் இல்லாததுனால அவர் வந்து எது ரொம்ப சீப்பஸ்டோ அந்த பிளைட் வந்து அவர் வந்து ஏறினாரு. அந்த சீப்பஸ்ட் பிளைட்னா கூட என்ன அப்படின்னா, அவர் வந்து அமெரிக்கால இருந்து நேரம் லண்டன் வந்தாரு, லண்டன்ல இருந்து பிரசல்ஸ் வந்தாரு, பிரசல்ஸ்ல இருந்து அப்புறம் வந்து அவர் இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு பாம்பே வந்துட்டு, பாம்பேல இருந்து கல்கட்டா. இப்படியே ஒரு நீங்க இப்ப சாதாரணமா நம்ம வந்து சீப் பிளைட் வேணும் அப்படின்னா ஒரு 3 இல்ல 4 வந்து ஹால்ட் வந்து இருக்கும். என்ன சொல்றது, லே ஓவர்ன்னு சொல்லுவாங்க, லே ஓவர்னு 4 தடவை வந்து லே ஓவர், 4 ஏர்போர்ட்டுக்கு நம்ம வந்து போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஃபிளைட் வந்து சீப்பா இருக்கும். ஆனா நம்மளுக்கு வந்து உடம்பு போயிடும், நான் ஏறி இறங்கணும் இல்லையா, அதனால நம்மளுக்கு வந்து இது பண்ணும். அதனால 2 இது இருந்தா இல்ல 3 அப்படின்ற மாதிரி நம்ம வந்து. அப்போ வந்து லைஃப் அப்போ வந்து நேர கல்கட்டால போய் இறங்குறாரு. கல்கட்டால போய் இறங்கின உடனே அவருக்கு வந்து இது வந்து புதுசு, லாங்குவேஜ்க்கு தெரியாது, அவருக்கு பெங்காலி இல்லையா, லாங்குவேஜ் தெரியாது. ஸோ லைக் பெங்காலி வந்து அவர் வந்து கத்துக்கிறாரு. ஸோ அடுத்தது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
Life in Mayapur in the initial days was very austere and full of different types of dangers. Devotees would sleep on the floor of a grass hut. Since they were living on their own crops, they would have to eat the same vegetable for 3 months. Once, when Srila Prabhupada was there, a large cobra was found in its toilet. Prabhupada called out to Jayapataka Maharaj and he very quickly managed to save Prabhupada. Eventually, they got a 3-room warehouse built by the main gate. Hare Krishna. So first இனிஷியலா வந்து ஒரு மாயாப்பூர் வந்துட்டாரு. ஏன்னா இப்ப அவருடைய இதெல்லாம் ஆரம்பிக்கணும், வேலைகள்லாம் ஆரம்பிக்கணும் ஜெயபாத்தக மகாராஜ். அப்புறம் இனிஷியலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தவம் மாதிரியே இருக்கு மாயாப்பூர்ல அவர். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியான ஆபத்து அவங்க கிட்ட இருக்குது. ஏன்னா நீங்க அந்த மாயாப்பூர்ன்ற இடம் ஒரு ரொம்ப பெரிய இடம். ஆனா வளர்ச்சி அப்போ இப்ப கிராமம் மாதிரி இருந்துட்டு இருக்கு. போற வழியெல்லாம் கிராமம் தான். ஆனா அங்கதான் போயிட்ட அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய இந்த சர்ச் இருக்கு, வேட்டிகன் சிட்டி சர்ச் மாதிரி நம்மளுடைய இது இருக்கு. அந்த மாயாப்பூரோட டெம்பிள் வேட்டிகன் சர்ச் மாதிரி ஒரு பிக்கெஸ்ட் இது கட்டியிருக்காங்க இங்க. சோ அந்த இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி இனிஷியலா ரொம்ப சின்னதா தான் இருந்தது. அப்போ பாத்தீங்க அப்படின்னா நிறைய கூரைகள் அதெல்லாம் இருந்ததுனால நிறைய டிவோட்டிஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, தாங்களே அந்த இதெல்லாம் வயல் எல்லாம் இதெல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, வெஜிடபிள்ஸ் எல்லாம். சோ அந்த இடத்துலயே அவங்க படுத்துட்டு உறங்க வேண்டிய சூழ்நிலையில அவங்க வந்துட்டு இருந்தாங்க. எதெல்லாம் விளைவிக்கிறாங்களோ அதேதான் சாப்பிட்டு இருந்தாங்க 3 மாசம். இப்ப எங்க கத்திரிக்காய் அப்படின்னா 3 மாசம் கத்திரிக்காவே சாப்பிட்டுருக்காங்க. சோ அந்த மாதிரி இப்போ இது ரேடிஷ் அப்படின்னா அதையே சாப்பிட்டு. ஒரு தடவை பிரபுபாதம் மாயாபுரம் பார்த்த போது அவரோட டாய்லெட்ல ஒரு பெரிய பாம்பு இருக்குது. அதாவது கோபுரான்றது நாகப்பாம்பு, பெரிய நாகப்பாம்பு, கருநாகம் இருக்குது. உடனே அவர் பார்த்த உடனே ஜெயபாத்தக சுவாமி தான் கூப்பிட்டாரு. உடனே இவரு ஜெயபாத்தக சுவாமி கடகடன்னு ஓடி அவர் பிரபுபாதம் காப்பாத்தினாரு. ஸோ கடைசியில இதெல்லாம் இந்த ஆபத்துகள்லாம் இருக்கு பார்த்த உடனே பிரபுபாதர் என்ன பண்ணாரு, ஒரு சின்னதா ஒரு 3 ரூம் 3 ரூம் இருக்கா மாதிரி ஒரு வேர் ஹவுஸ் இருக்கு. இதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க இல்லையா, இந்த இதெல்லாம் நம்மளுடைய என்ன சொல்றது கிராப்ஸ், அதாவது நம்ம எதெல்லாம் அரிசி மூட்டை அதெல்லாம் எங்க ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அதுதான் வேர் ஹவுஸ், கிடங்குன்னு சொல்லுவாங்க. கிடங்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிடங்குல ஒரு 3 ரூம் கட்டி கொடுத்தாங்க. அது மெயின் கேட்லயே சம்டைம்ஸ் Mataji, நான் படிக்கிறேன். படிங்க. Sometimes Prabhupada would call me in and ask me different things. He told me, if I get a flower every day, it will increase my longevity. And he asked, can you bring me a flower, a rose? I was very excited. My spiritual master was asking me to bring him a rose daily. I said, yes. I went back to the temple and told the temple president that I was going to get a rose for Srila Prabhupada. He said, what are you doing? You are in Maya. You can't do that. I said, why? Prabhupada told me to get him a rose. I thought, I do everything else you say, but Prabhupada asked me to bring him a rose and I am going to bring him a rose. Hare Krishna Mataji. அவர் ஏதாவது சொல்ல மாட்டாரா அப்படின்னு இருக்கும் இல்லையா? மாதாஜி வந்துட்டாங்க. வரட்டும். இதை முடிச்சுட்டு நம்ம பிரபுபாதர் என்ன பண்றாரு, கூப்பிட்டு ஒரு நாளைக்கு ஒண்ணு சொல்றாரு. நீ ஒரு பூ எடுத்துருப்பா, பூ வாங்கி எடுத்துருப்பா ஒரு நாளைக்கு. அது என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆயுள நீட்டிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு பூ எடுத்துன்னு வரியா அப்படின்னு கேட்கும்போது உடனே எஸ் எனக்கு அவருக்கு ரொம்ப ஜெயபாத்தக மகாராஜுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாரு. என்ன கூப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே டெம்பிள் பிரசிடண்ட கூப்பிட்டு இந்த மாதிரி என்ன ரோஸ் எடுத்துன, நீ என்ன ரோஸ் எடுத்துடணும், நீ என்ன மாயிலியா இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன்னாலாம் முடியாது அப்படின்ட்டு சொல்லுவேன். ஏன் முடியாது? பிரபுபாதா என்ன எடுத்து நான் சொல்லியிருக்காரு, அதனால நான் அவர் என்ன கேட்கிறாரோ நான் அதை கொண்டு போவேன் அப்படின்ட்டு அவர் இருந்துச்சு. I was on a morning walk with Srila Prabhupada when he stopped near a church. So morning walk Prabhupada-voட இவர் போயிட்டு இருந்தாரு. சர்ச் முன்னாடி இருந்தாங்க. He looked at it and said that in the future our ISKCON temples were going to be something like the churches in that
there would be some devotees living in the temples and many devotees living around the temples. So இங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்னாடி எப்பவுமே வந்து சர்ச் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கூடவே வந்து நிறைய வந்து ரூம்ஸ் எல்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த சர்ச்ல யாரெல்லாம் வந்து ஒர்க் பண்றாங்க, இந்த சர்ச்சோட பிரசிடென்ட், அவங்க எல்லாருக்குமே வந்து அங்க வந்து ரூம்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ பிரபுபாதர் வந்து அது ஒரு முன்னோடியா எடுத்துட்டு அவர் வந்து சொன்னாரு, சர்ச் இருக்கு இல்லையா, இது மாதிரி நம்மளும் வந்து நம்மளுடைய டெம்பிள்ஸ் வந்து பில்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. At the time 1970, there weren't many temples and the whole mood was making temples. So temples and நிறைய கோயில், ISKCON கோவிலே நிறைய இல்லாததுனால ஸோ மூடு வந்து எதுல இருந்தது அப்படின்னா, கோவில் கட்டத்துல தான் வந்து மூடு இருந்தது. ஜாயினிங் த டெம்பிள் அண்ட் பிகமிங் a temple devotee. ஸோ நம்ம வந்து ஒரு கோவில்ல வந்து டெம்பிள் சேர்ந்து இந்த கோவில்ல வந்து ஒரு பக்தனாக ஃபர்ஸ்ட் நம்ம இருக்கணும். பட் பிரபுபாதா was saying that in future the temple should be a center of big communities of devotees around them. So அவர் சொல்றாரு, கோவில் வந்து எதுக்கு அப்படின்னா நிறைய பக்தர்கள் அவர் வச்சு அது ஒரு கம்யூனிட்டி மாதிரியே நம்ம வந்து பண்ணணும். அவங்க எல்லாருமே வந்து இந்த கோவில் வேலைகள்ல வந்து நம்ம ஈடுபடுத்தி வச்சோம் அப்படின்னா வேற எங்கேயும் அவங்க வந்து போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கோவில்ல கம்யூனிட்டின்ற ஒரு பில்ட் பண்ணாங்க. Now I am coordinating congregation programs and that instruction has a lot of importance to me. So அவர் வந்து அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. ஜெயபாத்தக சுவாமி மகாராஜ் தான் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் தான் வந்து இந்த பக்தி ரிக்ஷா அப்படின்ற ஒரு இதுவே வந்து மூமெண்டே வந்து கொண்டாரு. எல்லாருமே வந்து சின்ன சின்ன குழுக்களா இருந்து அவங்க வந்து இந்த இது பகவத்கீதை, பாகவதம், நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன், நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஈஷோபனிஷத் எல்லாமே அந்த பிரபுபாதோட புக்ஸ் எல்லாமே வந்து படிக்கணும் அப்படின்ட்டு இந்த பக்தி விக்ஷா அப்படின்ற ஒரு இதை வந்து கான்செப்ட் வந்து அவர் தான் வந்து கொண்டாரு. ஸோ ரொம்ப சீரியஸா வந்து நிறைய நார்த்ல எல்லாம் நிறைய மற்ற லாங்குவேஜஸ் எல்லாம் நல்லாவே வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து இந்த நோ ரீடிங்ல வந்து அவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. பக்தி விக்ஷா கொண்டதே வந்து ஜெயபாத்தக மகாராஜ் தான். So now I'm அந்த காங்கிரிகேஷன், அதாவது எல்லாரும் கூட்டு சேர்ந்து அவங்க வந்து ஒன்று சேர்ந்து நம்ம கோவிலுக்கு என்ன பண்ணலாம், பிரபுபாதாவோட புக்ஸுக்கு நம்ம என்ன பண்ணலாம், போகலாம், அதை எப்படி படிக்கலாம் அப்படின்றதெல்லாம் தான் அந்த பக்தி விக்ஷால வந்து பண்ணலாம். அது வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்ட்டு வந்துச்சு. Although at that time I really didn't know what to think of it. It was a prediction. அவர் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியல, ஆனா ஏதோ ஒரு தோணித்து அதனால இதை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதுதான் வந்து எனக்கு வந்து முன்னாடி யாரோ வந்து இந்த மாதிரி பண்ணுன்னு சொன்ன மாதிரி இருந்தது, அதனால நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொன்னார். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இப்ப வந்து பிரபுபாதா வந்து அவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சொல்றாரு. என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா, நியூ டெவலப் மாயாப்பூர் தாம். தாம் அப்படின்னாலே அந்த டெம்பிள் அப்படின்றது ஒரு அர்த்தம். ஸோ மாயாப்பூர் இந்த டெம்பிள்ல வந்து நீ வந்து பெருசாகி இது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அதை அப்படியே விட்டுடக்கூடாது, நீ பெருசாக்கணும். அடுத்தது வந்து டு டெவலப் த டிஓபிபி அப்படின்ட்டு வந்துச்சு. டிஓபின்னா என்ன தெரியுமா? டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானட்டோரியம். டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானட்டோரியம் அப்படின்ட்டு அதான் வந்து அது என்ன இதுன்னா மாயாப்பூர் அந்த இடமே வந்து டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானட்டேரியம் அப்படின்ட்டு வந்துச்சு. பிளானட்டேரியம் அப்படின்னாலே நம்ம அத்தனை எதுவும் நம்ம கோள்கள் அத்தனையும் நம்ம வந்து நிறைய பேர் போயிருப்பீங்க பிளானட்டேரியத்துக்கு. இந்த கோள்கள் அத்தனையும் வந்து பார்க்கலாம். அண்ட சராசரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை கோள்கள், அப்புறம் வந்து நட்சத்திரங்கள் எல்லாமே நம்ம வந்து மீட்டியோர்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்கக்கூடியது. அதுதான் இங்கேயே வந்து இருக்கு அப்படின்ட்டு அதை வந்து நீ டெவலப் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு அவரு. அடுத்தது வந்து டு டெவலப் நவதீப் மண்டல் பரிக்கிரமா. நவதீப்னா அதனாலதான் நம்ம வந்து பார்த்திருக்கோம், நம்ம பரிக்கிரமான்னு வந்து கூட்டிட்டு போவாங்க. என்ன கோவர்தன் பரிக்கிரமா, அப்புறம் வந்து நவதீப் பரிக்கிரமா, அப்புறம் வந்து இந்த துவாரகா, பிருந்தாவன் பரிக்கிரமா, இதெல்லாமே வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சாரு. அடுத்தது வந்து டெவலப் கௌர்மண்டல பூமி அப்படின்ட்டு. கௌர்மண்டல் பூமி அப்படின்னா கௌரா அப்படின்னாலே அந்த மண்டலம், அதாவது அந்த கௌரா அப்படின்றது வந்து இந்த கோல்டன் இது இல்லையா. சோ அத வந்து நம்ம வந்து அந்த பூமியை வந்து நல்லா டெவலப் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அடுத்தது வந்து 50,000 டிசைபிள்ஸ் ஆல் ஓவர் தி வேர்ல்டு இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. 50,000 டிசைபிள்ஸ் நம்மளுக்கு வந்து வேணும். இதுதான் வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு. அடுத்தது வந்து டு see Srila Prabhupada's books are read and to distribute 10,000 big books and 1 lakh small books every month. 1,10,000 பெரிய புத்தகங்களும் 1,00,000 சின்ன புத்தகங்களும் வந்து ஒரு நாளைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுதான்னு நீ வந்து பார்க்கணும். இதெல்லாம் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பிரபுபாதர் வந்து ஜெயபாத்தக மகாராஜ் கிட்ட வந்து சொல்லி. ஸோ இதுதான் வந்து அவர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. நிறைய வந்து லெட்டர்ஸ் எல்லாம் வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. லெக்சர்ஸ் எல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயபாத்தக மகாராஜ் வந்து எல்லாம் ஷார்ட் லெக்சர்ஸ் வந்து இது பண்ணிருக்காங்க.
You asked if it is true that Srila's spiritual master remains in the material universe until all of his disciples are transferred to the spiritual sky. The answer is yes. So அதான் சொல்றாங்க இல்லையா, நம்மளுடைய ஆன்மீக குரு வந்து இந்த ஜடபூமியோட அந்த இதுலயேதான் இருந்துட்டு இருப்பாங்களா. எதுக்கு ஏன் அங்க இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய சிஷ்யர்கள் அத்தனை பேரும் வந்து பகவான் இடத்துல சொல்ற வரைக்கும் அவர் வந்து இந்த இடத்துலயே வந்து சுத்திட்டு இருப்பாங்க. அதனாலதான் அவங்களை வந்து சூக்ஷ்ம சரீரத்துல நம்ம வந்து பார்க்கலாம். So this is the rule. இதுதான் வந்து ரூல் வந்து கடைபிடிச்சிருக்கு. Therefore, every student should be much careful, very much careful, not to commit any offenses, which will be detrimental to this promotion to the spiritual. அதனால்தான் இனிஷியேஷன் எடுத்து அந்த ஹரிநாம் இனிஷியேஷன் ஏற்போது offenses நாம எந்த ஒரு சிறு தப்பு பண்ணாலும் அது வந்து ஆன்மீக குரு வந்து பாதிக்கும் அப்படின்ட்டு வந்துச்சு. ஏன்னா ஏன் அது இது சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து ப்ராமிஸ் பிளட்ஜ் வச்சிருக்கோம், ப்ராமிஸ் பண்ணிடுறோம். இந்த மாதிரி நம்ம வந்து நான் இதெல்லாம் கண்டிப்பா நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன், இந்த 4 ரெகுலேட்டர் பிரின்சிபல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன், அதெல்லாமே நம்ம பண்ணிட்டு இப்ப நம்ம வந்து இனிஷியேஷன் எடுத்துட்டு அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நான் இங்க ஒரு கல்யாணத்துக்கு போனேன், அங்க வந்து எல்லாமே வந்து பூண்டா போட்டாங்க, நான் சாப்பிடுன்னு கம்பல் பண்ணிட்டனால நான் வந்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பெரிய அஃபென்ஸ் ஆகும். இதனாலதான் இந்த அஃபென்சஸ் எல்லாம் சேர்ந்துதான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து அதனாலதான் வந்து சொல்லுவாங்க, நம்மளுக்கு நம்ம பண்ணிக்கிற நன்மை பண்ணிக்கிறோமோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு வந்து கெடுதல் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணும்போது, நம்மளுடைய ஆன்மீக குருவுக்கு நம்ம கெடுதல் பண்ணும்போது அது அத்தனையும் வந்து அவர் தான் வந்து தாக்கும். அதனாலதான் அவர் இப்ப ஜெயபாத்தக மகாராஜுக்கு வந்து திடீர்னு அந்த ஸ்ட்ரோக் எல்லாம் வந்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னா, டிசைபிள்ஸ் பண்ணக்கூடிய தப்புக்கள்லாம் தான் அப்படின்ட்டு வந்துச்சு. So which will be detrimental. இது யாரெல்லாம் வந்து இந்த தப்புக்களை தொடர்ந்து வந்து அப்பப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஆன்மீக உலகத்துக்கு வந்து போறதுக்கு வந்து தடைக்கற்களாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. Thereby the spiritual master has to incarnate again to deliver him. அதனால திரும்பி வந்து பிறப்பெடுப்பாரு யாரு, நம்மளுடைய ஆன்மீக குரு வந்து திரும்பவும் வந்து பிறப்பெடுத்து இதை எப்படியாவது நம்ம வந்து இவங்களை வந்து அந்த இதுல இருந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து பண்ணுவாரு அப்படின்ட்டு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ஜெயபாத்தக மகாராஜ் வந்து லெட்டர் எழுதி, whatever the spiritual master give in his own hand, it should be accepted immediately as his grace. In the beginning in New York, I was cooking myself. So நம்மளுடைய ஆன்மீக குரு தன் கையால எது கொடுத்தாலும், சின்ன ஒரு திராட்சை பழம் கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். இது இத்தனை தானே கொடுத்துருக்காரு அப்படின்றது நம்ம அந்த எண்ணமே வந்து வளர்த்துருக்காரு. என்ன தேடி அந்த ஆன்மீக குரு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து அதை வந்து நம்மளுடைய கருணை அப்படின்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த பிகினிங் இன் நியூயார்க் ஐ வாஸ் குக்கிங் மை செல்ஃப். பிரபுபாதர் வந்து சொல்றேன், நான் வந்து நியூயார்க்ல நான் வந்து குக் தான் பண்ணிட்டு இருந்தேன். and was distributing at least 1 or 2 chapatis to all my disciples at that time not less than a dozen. நிறைய பேருக்கு வந்து நான் 2 சப்பாத்தி வந்து கொடுத்துருக்கேன் நானு அப்படின்ட்டு வந்து லெட்டர் எழுதியிருக்காரு. ஸோ ரிகார்டிங் த நாராயண கவச்சம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு சொல்லுவேன். The Hare Krishna mantra is everything, but I think that you are working too hard. Your illness is the result of too hard work. So பிரபுபாதர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து இது லெட்டர்ஸ் எல்லாம் நம்ம வந்து பிரபுபாதா வந்து 1977ல அந்த சமாதி அடைஞ்சிட்டாரு அவரு. ஸோ இது எல்லாமே வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அவருக்கு கொஞ்சம் இல்னஸ் வந்து இருந்துருக்கு ஜெயபாத்தக மகாராஜுக்கு. ஸோ அது பிரபுபாதா வந்து சொல்றாரு, நீ நிறைய கடினமா உழைக்கிற, அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி உனக்கு வந்து உடம்பு வந்துடுது. நீ என்ன பண்ணனா, நீ வந்து மாயாப்பூர்லயே ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்ட்டு வந்து டேக் ரெஸ்ட் as much as necessary and work through your assistance. நீ வந்து ஒர்க் பண்ணாம உன்னோட அசிஸ்டன்ஸ் மூலமா நீ வந்து ஒர்க் பண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. and chant Hare Krishna hoping this will meet you in good health. ஸோ ஹரே கிருஷ்ணா நிறைய வந்து சாண்ட் பண்ணிட்டே இரு, ஸோ இது வந்து அவனுடைய ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்ட்டு பிரபுபாதர் வந்து. So the more we desire Krishna, then the more we become free from material desire. So நம்ம எவ்வளவு கிருஷ்ணரை வந்து விரும்ப ஆரம்பிக்கிறோமோ இந்த ஜட ஆசைகள்ல இருந்து நம்ம வந்து விடுபடுவோம் அப்படின்ட்டு வந்து. ஸோ இவருடைய பாலிசி என்ன, மகாராஜோட பாலிசி என்ன அப்படின்னா, நெவர் கிவ் அப். எக்காரணத்தை கொண்டு கைவிட்டுடாத அப்படின்ட்டு தான் அவருடைய இது. எனக்கு இது நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு விலகக்கூடாது. நான் வந்து என்னால சாண்டிங் பண்ண முடியல அப்படின்ட்டு நம்ம இஸ்கான் அந்த அசோசியேஷன்ல விட்டு விலகக்கூடாது. நெவர் கிவ் அப். அதுதான் வந்து அவருடைய தாரக மந்திரமே வந்து சொல்றாரு. அவரோட லெக்சர்ஸ் எல்லாம் நீங்க கேளுங்க, ரொம்ப நல்ல அருமையா வந்து இருக்கு. ஜெயபாத்தக மகாராஜ்கி, சுவாமி மகாராஜ்கி. ஸோ அவருடைய பிளெஸிங்ஸ் எல்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே வரணும், பரிபூர்ணமா
ஆத்மா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாஞ்சகல்ப தருபேஷ கிருபா சிந்தவ்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय जयपातक स्वामी गुरु महाराज की जय. हरे कृष्ण हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे कृष्णा माताजी. हरे कृष्णा कृष्ण माता जी. हरे कृष्णा हरे कृष्ण माता जी.